இதுதான் ஆசைப்பட்டேன் நானு. ஒரு செட்டப்லாம் கிடையாது வரப்ப. யாரும் தெரிஞ்சு கிரிஞ்சுலாம் கிடையாது. அடிபட்டு நம்மளா தெரிஞ்சு கத்துக்கிட்டு நிறைய தப்பு பண்ணி அப்படி இப்படி மேல வந்து அப்படிதான் வரோம். ஸோ நமக்குன்னு இது பண்றதுக்கும் ஆள் இல்லை. ஒரு லைஃப் தாங்கிறது ஃபிக்ஸ். மியூசிக் பண்ணோம், டைரக்ட் பண்ணணும்னு நினைச்சேன். டைரக்ட் பண்ண ஆக்டர்லாம் யாரும் நம்பி வர மாட்டாங்க. நம்ம டைரக்ட் பண்ணா சரி அப்படியே டைரக்ட் ஆக்டர் ஆனேன், ஆக்ட் பண்ணேன், எல்லாமே பண்ண முடியுங்கிறது தான் விஷயம். ப்ரொடியூஸும் பண்ணி எல்லாமே இன்ஸ்பைரிங் தான். பசியோட நம்ம இறங்கி இது தேடுறப்ப அப்ப இருந்ததுக்கு இப்ப நான் உட்கார்ந்து இருக்கிற இடத்துக்கும் இதுக்கு ஒரு 4 வருஷம் 5 வருஷம். நான் வந்ததே 2015ல தான். ஸோ வரதே லேட் ஆயிடுச்சு நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா நான் வந்து 2007ல இருந்து இண்டிபெண்டன்ட் மியூசிக்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அப்பவே வழி தெரிஞ்சிருந்தா உள்ள வந்துருக்கு. பட் அது வரது அவ்வளவு ஈஸி இல்ல. அது ரொம்ப அடிச்சு நிச்சு உள்ள பூந்து தான் வரணும். வந்தாச்சு, இப்ப எல்லாரையும் பண்ண ஆரம்பிக்க வேண்டியதான். இந்த வெறி தான் வந்து மேபி அந்த பசி தான் வந்து இன்ஸ்பிரேஷன் நினைக்கிறேன். இன்ஸ்பிரேஷனா அதுதான் இந்த டிரைவிங் ஃபோர்ஸ். இவங்க எல்லாரையும் பாக்குறப்ப இது மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அப்ப யாரோ ஒருத்தர் பண்ணியிருக்காங்க, நம்மளாலையும் அது பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இதுதான். பண்ணியாச்சு. பண்ற வேலையை கரெக்டா பண்ணிடணுங்கிறது தான் என்னோட ஆசை.